அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை சாஸோட ட்ரை பண்ணேன். ரொம்ப ஸ்பைஸியாக சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. அப்புறமா டொமேட்டோ சாஸ் அண்ட் சீஸ் பீஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கொண்டு வந்து கொடுத்தாங்க. செம்ம பெருசாக இருந்தது பீஸா பார்க்குறதுக்கு. ஆவரேஜாக அதுக்கும் நான் நினச்சேன். ஆனால் டேஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்தேன். நிஜமாகவே சொல்கிறேன், சூப்பராக இருந்துருங்க சாப்பிட்றதுக்கு. செம்ம டேஸ்டியாக இருக்குது. அந்த ஸ்னோ டைமில் சில் டைம்லலாம் சுட சுட பீஸா சாப்பிட்றதுக்கு ஒர்த்து இது. லாஸ்ட் வரைக்கும் இந்த தீவில் வீட்டை விட்டு வெளில வந்து நாங்கள் யாரையுமே பார்க்கல. ரெஸ்டாரண்ட்டில் போனோம், சாப்பிட்டோம், இப்போ கிளம்பிடும் அவ்வளோதாங்க. சும்மான தீவை விட்டு நான் இப்போ அடுத்த ஷிப்பு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபின்லாண்ட் ஹெல்சிக்கு போகிறதுக்கு. செம்ம சில்லுன்னு கிளைமேட் வேறு. இப்போ -6 நிற்க கூட முடியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் நிறைய போடுங்க.